ஹாய் கைஸ், வெல்கம் டு ஏடியோ டெக் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சி டிரைவில் அதிகமாக ஸ்டோரேஜ் இருந்துச்சுன்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, ஆப்லாம் அதிக ஸ்டோரேஜ் இருந்தாலும் அதை எப்படி அன்இன்ஸ்டால் பண்ணுறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சர்ச் இன்ஜினில் போயிட்டு கண்ட்ரோல் பேனல் சர்ச் பண்ணிங்கன்னா அது செட்டிங்ஸ் சொல்ல போயிடும். அது செட்டிங்ஸ் சொல்ல வந்ததும் இதில் வந்து ப்ரோக்ராம் அண்ட் ஃபியூச்சர்ஸ் உள்ள போனீங்கன்னா நீங்கள் வந்து அதிகமாக லேப்டாப் யூஸ் பண்ணும்போது வேணாங்க ஆப் வந்து டெஸ்க்டாப்பில் மட்டும் டெலீட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி செட்டிங்ஸ் உள்ள போயிட்டு இதில் அன்இன்ஸ்டால் பண்ணால் தான் ஃபுல்லாக அன்இன்ஸ்டால் ஆகும். டெஸ்க்டாப்பில் மட்டும் டெலீட் பண்ணிங்கன்னா இது உள்ள அப்படியே தான் இருக்கும். நிறைய பேர் ஆப்ஸை மட்டும் டெலீட் பண்ணுறேன். கண்ட்ரோல் பேனலில் போயிட்டு இதில் அன்இன்ஸ்டால் பண்ணால் தான் உங்களோட லேப்டாப்பில் ஸ்டோரேஜ் வந்து ரிமூவ் ஆகும். வெறும் டெஸ்க்டாப்பில் மட்டும் ஆப் ரிமூவ் பண்ணிங்கன்னா ரிமூவ் ஆகாது. மாதிரி ஆப் கொடுத்து அன்இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அந்த ஆப் அன்இன்ஸ்டால் ஆகும்.